குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இது நேற்றுது வீடியோ தான். பெரிய மகன் வேலைக்கு போக ரெடி ஆகிட்டு இருக்கான். எப்போவுமே தம்பி தான் அந்த பைக்கை தொடச்செல்லாம் வச்சுட்டு நான் வழியாக அனுப்புவான். நாங்களும் வெளியே நின்றுட்டு இருப்போம். பாய் சொல்லிட்டு கிளம்புவான். அப்போ தான் பார்த்தா பெட்ரோல் இல்லை. அதனால தம்பிக்கிட்ட சொல்கிறான், டேடி வண்டியிலேருந்து கொஞ்சம் பெட்ரோல் எடுத்து கொடுறா அப்படின்னு கேட்குறான். அவனும் வரான். டாடி வண்டியிலேருந்து கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றிட்டு அந்த சென்சந்திரா அப்போ சைடு தான் அவன் வேலைக்கு போகிறது. அப்போது அங்கேருந்து பெட்ரோல் பேங்க்லேருந்து அவன் ஊற்றிப்பான். சின்னவன் ஏதோ பேச்சு சொல்லிக்கின்னு என்னை கலாய்ச்சி நின்றுட்டு இருக்குவான். ஜேசன் பெரிய பையன் பார்த்தானா நல்ல ட்ரெஸ் கோடு அவனுக்கு நல்லாவே இருக்கும். நல்ல ட்ரெஸ் செலக்ட் பண்ணி அவனுக்கு போட தெரியும். அதனால் நல்லா ரெடி ஆகிட்டு போவார். ஸோ அதனால் ஏதோ வீடியோ பிடிச்சி உங்களுக்கு காமிக்கலாமேன்னு சொல்லிவிட்டு வீடியோ பிடிச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், அவங்க ரெண்டு பேரை பேசி சிரிச்சுட்டு கொஞ்சம் நேரம் 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி டைமு அப்படி தான் டெய்லியே அப்படி தான் இருக்கும். பேசிவிட்டு பையெல்லாம் சொல்லிட்டு போவார். பார்க்கவே சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் தம்பிங்க இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்குது. பார்க்கவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பாய் மம்மி, பாய் டாடின்னு சொல்லிட்டு போகிறான். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 12:30 மணி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவன் போனதுமே வீடு பெருக்கி துடைச்சி பாத்திரம்லாம் கழுவி வச்சு திங்ஸு தெரியும்ல, எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் செய்கிறது தான். என்னென்னா எல்லாமே அங்கே அதாவது பிளேஸில் வச்சு இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி மேலே இருக்கல டேங்கில் மோட்டர் ஃபிட் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டும் ஜஸ்டினும் காலையில் போயிட்டாங்க. ஜேசன் போனதுமே தண்ணி இருக்குல்ல, துணியெல்லாம் வாஷ் பண்ணிருந்தோம். தண்ணி காலியாச்சுன்னு மோட்டர் போட்டுட்டேன். ஒரு பக்கம் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டேன். அதெல்லாம் கழுவிட்டு எடுத்துகிட்டு வெயிலில் காய வச்சுட்டு வைக்கலாமேன்னு அந்த மாதிரி வெயிலில் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ ஃப்ரிட்ஜு க்ளீன் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் வினிகரு கொஞ்சம் சோடா போட்டுட்டு தான் ஃப்ரிட்ஜை துடைக்குவேன். அந்த மாதிரி துடைச்சி க்ளீனாக வச்சுப்பேன். அதில் இருந்த திங்ஸு தான் இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ ஃப்ரிட்ஜு க்ளீன் ஆச்சு. எடுத்ததெல்லாம் எடுத்து ப்ளேஸில் வச்சுட்டேன். ஃப்ரீசரில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல் ஜாரில் கொஞ்சம் பட்டர் இருக்குது, அது பன்னீர். கீழே கடலக்காய் மிட்டாய், சிக்கின்னு சொல்லுவாங்கள்ல, அது மகளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் காய் இருக்குது. இதில் கொஞ்சம் பச்சை மிளகா, கீழே இருக்கிறதுல கருவேப்பிலை இருக்குது. ஸ்டீலில் மாவு அரைச்ச மாவு கொஞ்சம் இருந்துச்சு. சரி, அது யூஸ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு மதியானம் தோசை போட்டுக்கலாம், இல்லை ஊத்தப்பா போட்டுக்கலாம் வச்சுக்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி, பீனட் பட்டரு, சாக்லேட்டு, அப்புறம் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், சாக்லேட் அதெல்லாம் மக சாப்பிடுவா. டெய்லி ஒன்று கொடுப்பேன். முட்டை, இது ஜூஸு, அப்புறம் ஆம்லா ஜூஸு, அப்புறம் பாவக்காய். இது நாங்கள் காலையில் குடிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். 5 பேருமே குடிக்குவோம். நெல்லிக்காயும் அப்புறம் பாவக்காய் ஜூஸு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிப்போம். இது ஃப்ரெஷ் க்ரீமு, இது ஃபேஸ் பேக்கு நான் போட்டு காமிச்சேன் இல்லையா, கடலை மாவுது, ஆரஞ்சு பீல், அது பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். வாரத்தில் ஒரு முறை நான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிப்பேன். தயிர், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஃப்ரிட்ஜும் க்ளீன் ஆகிடுச்சு. காய்கறிகள் வாங்கி வைக்கணும். ஈவினிங் அப்படி அந்த மாதிரி போகலான்னு இருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மதியம் ஒரு 12 மணி 1 மணி ஆச்சு. இந்த தோசை மாவு இருந்துச்சு இல்லையா, அதில் ஊத்தப்பா போடலாமே சொல்லிட்டு நானும் எனக்கும் மகள் கொண்டிதான். ஹஸ்பண்டும் ஜஸ்டினும் அவங்க தங்கச்சி வீட்டில் சாப்பிட்டாங்க. அதனால் நான் ப்ளெயினாக தோசை போட்டுட்டு காலையில் வச்ச சன்னா மசாலா இருந்துச்சு, காபூல் சன்னா, அதில் அட்ஜஸ்ட் பண்ணி அன்றைக்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.